இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க ஸ்பாட் போட்டு நம்ம அக்கா ஊருக்கு தான் போயிருந்தோம். சரி போயிருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குட்டையா ஏரியா இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எப்பயுமே தண்ணி நின்னதே இல்லை. என்னடா இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது, கண்டிப்பாக ஒரு ஷாட் எடுத்துட்டு இதை ஒரு லாகாக போட்டு அவனு தான் பார்த்தீங்கன்னா இதை எடுத்தது. தண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக பளபளன்னு அதில் நீர் வாத்து வேறு இருக்குது. அங்கங்கே விளாண்டுட்டு ஏகப்பட்ட வாத்து வேறு. இடமும் பார்த்தீங்கன்னா பெருசு 360 போட்டு ஒரு ஷாட்டை ஒன்று எடுத்துக்கிட்டு அங்கேருந்து பார்த்து முடிச்சுட்டு சரி வீட்டுக்கு கிளம்ப எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு போனாவே பார்த்தீங்கன்னா இவனோட அட்டூழியங்கள் தாங்க முடியாது. ஓடியாந்து பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி என்னடா இவனு இடத்துக்கு கடைக்கு கூட்டி போயிட்டு பலூன் கேட்டான். ஒரு கடைக்கு கூட்டி போனால் இந்த கடையில் பலூன் நல்லா இல்லைன்னு இன்னொரு கடைக்கு கூட்டிட்டு போக சொன்னா அந்த கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட இந்த கலர் பலூனில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு வாங்கி கொடுத்துட்டு அது கூட மஞ்சி வாங்கி கொடுத்தோம். இது பார்த்தீங்கன்னா டைரி மில்க் சாக்லேட் வேறு 5 வாங்கி கொடுத்துட்டு ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு தான் வீட்டில் ஒரு சக்கப்புடி சிக்கன் பிரியாணி 65 அது கூட பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை அது கூட எக் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு புடி. அவனுக்கு வாங்கி கொடுத்த தீனியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் சாப்பிட வேண்டியதாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டு போட்டு அவன் சோறு சாப்பிட போகிறான். இன்னைக்கு ஊருக்கு வந்ததுக்கு சரியான ஒரு புடி.